ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஆம்புலன்ஸ் பார்த்துப்போம். மேக்ஸிமம் நம்ம ஏதாவது ஆபத்து காலத்தில் இருக்கும்போது 108 அப்படின்னு சொல்லி டைப் பண்ணி கூப்பிட்டோன்னா ஃப்ளைட்டு மாதிரி சூப்பராக வந்து காப்பாற்றிட்டு போயிடுவாங்க. சாதாரணமாக நம்ம பஸ் ஓட்டுறவங்க, வாகனங்களை ஓட்டுறவங்கள டிரைவர்னு தான் சொல்கிறோம். பட் ஆம்புலன்ஸ் ஓட்டுறவங்கள மட்டும்தான் நம்ம பைலட்டு அப்படின்னு சொல்லுவோம். அவங்க ஓட்டுற வாகனத்தில் 4 டைப்ஸ் ஆஃப் சைரன்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு சைரன் பார்த்திங்கன்னா வந்து வெயில்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது பார்த்திங்கன்னா வந்து எல்ப், OELP. மூணாவது பார்த்திங்கன்னா வந்து ஹைப்பர் ஹெல்ப். நாலாவது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஹை லோ சைரன். சரி, ஃபஸ்ட்டு சைரனான வெயில் பற்றி பார்க்கணும். இந்த வெயில் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஹைவேல தான் யூஸ் பண்ணுவாங்க. எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, ரொம்ப லாங் டிஸ்டன்ஸில் வந்து வெஹிக்கிள்ஸ் போயிட்டு இருந்தாலும் இந்த வெயில் சைரனை யூஸ் பண்ணோன்னா அந்த வெஹிக்கிளுக்கு வந்து தெளிவாக தெரியும் பின்னாடி வந்து ஆம்புலன்ஸ் வந்துட்டுருக்கு, வழி விடணும் அப்படின்னு. அதுக்காக வெயில் சைரன் யூஸ் பண்ணுவாங்க. வெயில் சைரனை வந்து நீங்கள் கேளுங்க. ரெண்டாவது நம்ம பார்க்க போகிற பார்த்திங்கன்னா வந்து எல்ப்னு சொல்லுவாங்க. இது மேக்ஸிமம் வந்து நெருக்கடியான சாலைகள் இல்லைனா சிட்டிஸில் யூஸ் பண்ணுவாங்க. சவுண்டு வந்து வெயில் கூட கம்பேர் பண்ணும்போது இது சவுண்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனுடைய சவுண்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேளுங்க. மூணாவது நம்ம பார்க்க போகிற பார்த்திங்கன்னா வந்து ஹைப்பர் ஹெல்ப். அதாவது ஹெல்ப்பில் வந்து வாகனங்கள் எதுவுமே வழி விடலை அப்படின்னு சொன்னால் ஹைப்பர் ஹெல்ப் யூஸ் பண்ணுவாங்க. ஹைப்பர் ஹெல்ப் பார்த்திங்கன்னா வந்து உள்ளே இருக்கிற பேஷண்ட்டு ரொம்ப எமர்ஜென்சியான கண்டிஷனில் இருக்கிறாங்க, வழி விடுங்க அப்படின்னு சொல்லி உணர்த்துவதற்காக ஹைப்பர் ஹெல்ப் வந்து யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கான சவுண்டு எப்படி இருக்குது அப்படின்னு கேளுங்க. நாலாவது நம்ம பார்க்க போகிற பார்த்திங்கன்னா வந்து ஹை லோ சைரன். இந்த சைரன் பார்த்திங்கன்னா வந்து மேக்ஸிமம் ரொம்ப எமர்ஜென்சியான சிச்சுவேஷன், அது மட்டும் இல்லாமல் இந்த ஆர்கான் டிரான்ஸ்போர்ட்டேஷன் பண்ணும்போதெல்லாம் இந்த ஹை லோ சைரன் தான் யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கான சைரனை கேளுங்க. ஆம்புலன்ஸ் சவுண்டு கேட்டாலே மேக்ஸிமம் நீங்கள் வழி விட்டுருங்க. மேக்ஸிமம் இந்த 4 டைப்ஸ் ஆஃப் சைரன்ஸ் எனக்கு உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்து சொல்லியிருக்கேன். இந்த சின்ன வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் பல ஆட்டோமொபைல் தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம தமிழை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு புதிய வீடியோ சந்திக்கலாம். டாடா, பை பை. வீடியோ பற்றி அவங்க எண்ணங்களை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம தமிழை சேனலுக்கு